யோவேல் 2:27 நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. Joel chapter 2 verse 27. Then you will know that I am in Israel, that I am the Lord your God, and there is no other. Never again will my people be shamed. Amen.